Hey guys, good evening. நம்ம என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்? எனக்கு வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச். மூக்குப்பொடி சேலஞ்ச். அப்படி சொல்லுமா? மூக்குப்பொடி சேலஞ்ச். ஆக்சுவலா அந்த சேலஞ்ச் என்ன எப்படின்னாக்கா, இப்ப நம்ம மூக்குப்பொடி எடுத்து மூக்குல எடுத்துப்போம். யார் முதல்ல திங்குறாங்களோ அவங்க அவுட். அப்படிதானே? என்ன மூஞ்சி மாறுது? மூஞ்சி மாறுது உங்களுக்கு? ஓகே, ஏன்னா இது வரைக்கும் நான் மூக்குப்பொடி எல்லாம் வாங்கினதே கிடையாது. அந்த ஸ்மெல்னாலே கொஞ்சம் தூரமா போயிடுவேன். எங்க பாட்டி நிறைய மூக்குப்பொடி இருப்பாங்க. ஸோ நான் அவங்க கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுமா, மூக்குப்பொடி எல்லாம் எடுக்காது நானிமா அப்படின்னு சொல்லி நான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன். ஸோ அது வந்து இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை வந்து சொன்னாங்க, நீங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஸ்பெஷலா. அந்த சப்ஸ்கிரைபர் நேம் சொல்லலாமா? சொல்லுங்க சொல்லுங்க கண்டிப்பா. அந்த சப்ஸ்கிரைபர் நேம் பாத்தீங்கன்னாக்கா வினோத்குமார் வினோன்னு சொல்லிட்டு அவரு கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாரு. சோ வினோத்குமார் வினோ உங்களுக்காக இவங்க ரிஸ்க் எடுத்து பண்றாங்க, பாத்துக்கோங்க. ஏதோ உங்க நீங்க தான் பொறுப்பு. ஓகே, ஆரம்பிக்கலாமா? சோ போடுங்க கையில இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி. போடுங்க கையில போடுங்க. ஓபன் பண்ணதுக்கே நான் என்ன பண்ணுறேன், பழக்கமா இதெல்லாம் போட்டு எனக்கு இதெல்லாம் போட்டு பழக்கம் கிடையாதுங்க. நானும் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா இங்க பாட்டி போடுவாங்க, அப்போ வந்து அவங்க போடும்போது நான் வந்து தெரிச்சு ஓடுவேன். ஏன்னா தும்பு அதிகமா வரும், இதுல தலைவலி வந்துடும். ஓகே ரெடி? 1 3 2 1 கோ. தும்பாத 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 இந்த தும்ப வருதா? தும்பாத தும்பாத தும்பாத. போடவே சரியா போடவே இல்ல போட்டுட்டேன். தொடச்சிட்டேங்க நானு. ஐயோ தொடக்க சீட்டிங் சீட்டிங் என்னது? இல்ல இங்க நிக்கிற தொடச்சிட்டேன். அதெல்லாம் தொடக்க சீட்டிங் என்ன பண்றாங்க இவங்க? மறுபடியும் போடு. அதெல்லாம் போடு பாவி. இல்ல சீட்டிங் நான் போட்டதல்ல. எதுக்கு நான் இல்ல அது அடுத்த எப்படி எழுதணும், அப்பதான் வந்து அந்த நடி வரும். தும்பாத தும்பாத தும்பல இருக்கு தும்பல இருக்கு தும்பாத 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 விரும்புறீங்க. ஆக்சுவலி எல்லாருக்கும் இரும்பல் வரும். தும்பல் வரும், எனக்கு இரும்பல் வந்துட்டு இருக்கு. எனக்கு தும்பல் வரல. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் போட்டாச்சு. இப்ப செகண்ட் நான் செகண்ட் போட்டுட்டேன். நான் ஆக்சுவலி எல்லாம் கிடையாது. இவ்வளவு புடி பாப்பா. சரி இருங்க கூடாது சொல்றாங்களோ. ஏன் நான பாத்துக்கலாம். இன்னும் கண்ணு கலங்குது எனக்கு. மக்களே அதே மக்களே
தும்பாத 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 தும்பாத. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. முடியல முடியல அப்படியேப்பா. ஓகே ஓகே. சோ நான் என்ன ஆயிட்டேன். டண்டனக்க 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 டன். பாத்துக்கமா. ஓகே ஓகே பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். எனக்கு ரொம்ப தும்பல் வந்துட்டே இருந்தது. ஐ திங்க் என்னோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் நீங்க பாத்திருப்பீங்க. சத்தியமா முடியலங்க, என்னால முடியல. மனுஷன் கண்ணிலே வந்துச்சு, கண்ணுல எனக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு முடியல சத்தியமா. ஐயோ கண்ட்ரோல் பண்ண முடியல. அதான் பரவாயில்ல, உனக்காக பிரச்சனை இல்லை. நம்ம உசுர்தான் முக்கியம், உசுர்தான் முக்கியம். மத்தவங்க மத்தவங்க பாத்துக்கலாம், உசுர் முக்கியம். ஓகே ஓகே மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. டேக் கேர், பை பை.